1990களில் எனக்கு போட்டியா ஒரு நடிகர் உருவானார். முதல்ல ஒரு போட்டியாளராக இருந்தார். போக போக அதுவே ஒரு சீரியஸான போட்டியாளராக மாறினார். அவர் வெற்றி மேல உள்ள பயத்துல நானும் வளர ஆரம்பிச்சேன். போன இடத்துக்கெல்லாம் அவரும் வந்து நின்னாரு. நான் இந்த அளவுக்கு வளர்றதுக்கு காரணமா இருந்தாரு. அவரை தாண்டணுங்கிற முயற்சியில நானும் போட்டி போட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த மாதிரி ஒரு போட்டியாளர் உங்க லைஃப்லயும் இருக்கணுங்க. ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் போரா ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறேன். இந்த வாட்டி கொஞ்சம் ஏதாவது சூட்டு போட்டு போகலாம், ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. சரி, ஓகே, ட்ரை பண்ணலாம். சரி, நம்ம நண்பர் அஜித் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி தலைனா